ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐஎஃபியோட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பாக்ஸை ஓப்பன் பண்ணி பாக்ஸ்குள்ளார என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஒரு சேஃப்டியான பாக்ஸில் தான் நம்மளோட வாஷிங் மிஷினை வந்து பேக் பண்ணி தந்திருக்காங்க. நான் வந்து ஒயிட் கலர் வாஷிங் மிஷின் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒயிட் கலர் வாஷிங் மிஷின் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே சூப்பராக இருக்குது. பாக்ஸை ஓப்பன் பண்ணதுமே நம்மளுக்கு வந்து யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, புக்ஸ் எல்லாம் உள்ளாரே கொடுத்துருந்தாங்க. இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். ஓகே, ஃப்ரண்ட் லோடிங் டோரை ஓப்பன் பண்ணதும் டோருக்குள்ளார என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, வாஷிங் மிஷினோட சில கேப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் இன்புட் பைப் கொடுத்துருக்காங்க. ஓகே,
எல்லாமே நம்மளுக்கு வாஷிங் மிஷின்குள்ளாரே வந்துடுது. நம்ம எதுவுமே செப்பரேட்டாக வாங்க தேவையில்ல. இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா 3D வாஷிங் மிஷின். 3D வாஷிங் மிஷினா என்னென்னு கேட்குறீங்களா? 3 பக்கம் வாட்டர் வந்து வரும், அதுதான் 3D வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷினோட ட்ரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க. இந்த வாஷிங் மிஷினோட ட்ரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மெட்டலில் செஞ்சுருக்காங்க. இந்த ட்ரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக தான் இருக்குது. வாஷிங் மிஷினை க்ளோஸ் அண்ட் ஓப்பன் பண்ண சைடில் ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. அந்த லாக்கை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட லாக் வந்து ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாஷிங் மிஷின் டாப்பில் பார்த்தீங்கன்னா ட்ரே ஒன்று கொடுத்துருவாங்க. அதை ஓப்பன் பண்ணும்போது உள்ளார 3 ட்ரே இருக்குது. அந்த 3 ட்ரேயில் நம்ம வந்து ஒரு ட்ரே, ஃபஸ்ட்டு ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் லிக்விட் ஊற்றணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் 3ஆவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் டைம் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக அலசணும் அப்படின்னு நினச்சின்னா அதுலேயும் வாஷிங் லிக்விட் ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாஷிங் மிஷினில் வந்து 12 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை ரொட்டேட் பண்ணுறது மூலமாக ஒவ்வொரு ஆப்ஷனும் நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பாஸ் பட்டன், ஆப்ஷன் பட்டன், ஸ்பின் பட்டன், டெம்பரேச்சர் பட்டன், அதுக்கப்புறம் செலக்ட் பட்டன். மொத்தம் இந்த பக்கம் ஒரு 5 பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் கிடையாது, ஒரே ஒரு டிஸ்பிளே இருக்கும். அந்த டிஸ்பிளே எதுக்காகனா சில ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாஷிங் டைமும் இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வாஷிங் மிஷினில் பார்த்தோன்னா 6.5 kg கிளாத்ஸ் வந்து ஒரே டைமில் வாஷ் பண்ணிக்க முடியும். இந்த வாஷிங் மிஷினோட ஆப்ஷன்ஸ்லாம் தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். இந்த வாஷிங் மிஷினோட எல்லா ஆப்ஷன்ஸும் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் செப்பரேட்டாக உங்களுக்காக ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். இந்த வாஷிங் மிஷினோட லுக் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்டைலாக இருந்துச்சு. ஃப்ரண்ட் லோடிங் கேப்பில் பார்த்திங்கன்னா சுற்றியும் ஒரு சில்வர் கோட்டிங் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாஷிங் மிஷினோட பேக் சைடு வந்து ஒரு பவர் கேபிளும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாஷிங் மிஷினை வந்து நீங்கள் வந்து அன்பாக்ஸ் பண்ணதுமே நீங்கள் வந்து ஆன் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இல்லை இன்ஸ்டாலேஷன்லாம் இருக்குது. அந்த இன்ஸ்டாலேஷன் ஃபினிஷ் பண்ண பின்னாடி தான் அன்பாக்ஸ் பண்ணுவோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லாக் கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த 4 ரவுண்ட் கலர் போல்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த போல்டை ரிமூவ் பண்ணுறது மூலமாக தான் உள்ள வாஷிங் மிஷின் ரொட்டேட் ஆகும். ஆக்சுவலாக நம்ம பேக் வந்து சேஃபாக கொண்டு வரதுக்காக அந்த லாக் வந்து உள்ளே இருக்க மோட்டர்லாம் ஆடாமல் இருக்கிறதுக்காக அந்த லாக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் எந்த கம்பெனி வாஷிங் மிஷின் வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்கி கால் பண்ணுங்கன்னா இன்ஸ்டாலேஷனுக்கு அந்த கம்பெனிலேருந்தே ஃப்ரீயாக வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அந்த லாக்கை ஓப்பன் பண்ணது அப்புறம் தான் நம்ம வந்து வாஷிங் மிஷினை ஆன் பண்ணி ரொட்டேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வாட்டர் அவுட்புட்காக ஒரு சின்னதாக ஒரு ஓஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஓஸ் நம்ம பத்தலைன்னா நம்ம செப்பரேட்டாக தான் வாங்கி ஆகணும்.
வாஷிங் மிஷினோட பேக்கில் டாப்பில் பார்த்தீங்கன்னா வாட்டர் இன்புட்காக ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளோட வாஷிங் மிஷின் பாக்ஸில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த வாஷிங் மிஷினோட இன்ஸ்டாலேஷன் வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாஷிங் மிஷினில் என்னென்னலாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோவில் நான் வந்து இந்த வாஷிங் மிஷினோட ஃபுல் ஆப்ஷன்ஸும் நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடுறாங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.